வணக்க மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். புதிய பார்வையாளர்கள் நம்ம சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. நேற்று செந்தில் பாலாஜி அவர்களை அமலாக்கத்துறையினர் கைது செய்ததை தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இணையதளத்தில் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் மத்திய அரசை கண்டிக்கும் விதமாக, அதே சமயம் அதிமுகவையும் கண்டிக்கும் விதமாக ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் கொத்தடிமை என்றும் பாஜகவிற்கு கொத்தடிமையாக செயல்பட்டு வருகிறார் என்றும், தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுகவில் போக்குவரத்துறை அமைச்சராக செயல்படும் பொழுதுதான் ஊழலை செய்தார் என்றும், அதை தற்பொழுது திமுக அரசில் எதற்காக தேடி நோண்டி எடுக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கேள்விகளையும் முன்வைத்தார். தற்பொழுது அதிமுகவின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு பதிலளிக்கும் விதமாக இன்று ஒரு வீடியோ ஒன்றையும் இணையதளத்தில் பதிவிட்டிருந்தார். அது என்னவென்றால், திமுக அரசின் தற்போது முதல்வராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு சுய சிந்தனை இருக்கிறதா என்பது நமக்கு தெரியவில்லை. ஏனென்றால் திமுக அரசாக இருக்கட்டும், அதிமுக அரசாக இருக்கட்டும், அமலாக்கத்துறையில் வழக்கு பதிவுபட்டால் அவர்கள் எப்ப வேண்டுமானாலும் சோதனைகளில் ஈடுபடுவார்கள். அதில் ஆதாரங்கள் சிக்கினால் நிச்சயம் கைது செய்யப்படுவார்கள். இது கூட தெரியாம எப்படி முதல்வராக இருக்கிறார் என்பது தெரியவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியதால் தற்பொழுது திமுகவின் உடன்பிறப்புகள் அதிமுகவினருக்கிடையே கடும் மோதல்களையும் நிலவி வருகிறது. தற்பொழுது மதுரையில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போஸ்டர்களையும் ஒட்டி அதிமுக வீழ்வது உறுதிதான் என்றும், இனி அதிமுக தமிழகத்தில் வெற்றியை பெற முடியாது என்றும் உடன்பிறப்புகள் போஸ்டர்களையும் அடித்துள்ளனர். ஆனால் தமிழக மக்கள்கள் புத்திசாலி. ஏனென்றால் கடந்த 10 ஆண்டுகளில் 2011, 16 கிட்டத்தட்ட புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் இறக்கும் வரை திமுக ஆட்சியை கைப்பற்றவே முடியவில்லை. மாறாக புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் இறப்பிற்கு பிறகுதான் அதிமுக இரட்டை தலைமை, அதாவது ஒற்றை தலைமை பிரச்சனையின் காரணமாக இரு அணிகளாக பிரிந்ததன் காரணமாகத்தான் தமிழகத்தில் திமுக கைப்பற்றியது. அதுவும் பல பொய்களையும் கூறி அதில் மாதம் 1000 ரூபாய் வீட்டு பெண்களுக்கு வழங்கப்படும் என்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூறினார். அது தற்பொழுது வரை நிலுவையில்தான் இருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். செந்தில் பாலாஜி அவர்கள் போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுதுதானே ஊழல் செய்தார் என்றால், நீங்கள் எதற்காக திமுகவில் இணைத்து கொண்டீர்கள் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் கேட்டுக்கொள்ள கரூரில் மேடை போட்டு செந்தில் பாலாஜி தான் கரூரில் ஊழல் மன்னன் என்று கூறிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது திமுகவில் இணைத்ததோடு மட்டுமல்லாமல் வருமானம் தரக்கூடிய 2 அமைச்சர் பதவிகளையும் கொடுத்தது எதற்காக? நாங்கள் முட்டாள்களா அல்லது நீங்கள் முட்டாள்களா என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எத்தனை ஆண்டு தண்டனை வழங்கலாம் என்பதையும் மறக்காமல் கமெண்டில் கூறுங்கள்.